எல்லா தமிழ் ரசிகர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் சோனி ஸ்டீரியோ ஹெட்ஃபோன்ஸ் அன்பாக்ஸ் பண்ணி அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி காய்ஸ், இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி உள்ளே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்மளுக்கு முன்னாடியே ஒரு ஹெட்ஃபோன்ஸ் வந்துடுது. சரி, பாக்ஸ்குள்ளே வேறு என்ன இருக்குதுன்னு பார்ப்போம். நம்மளுக்கு ஒரு ஆப்ரேட்டிங் இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் இருக்குது. சரி, இப்போ நம்ம ஹெட்ஃபோன்ஸ்க்கே போகலாம். இந்த கவர்லேருந்து எடுப்போம். கவர்லேருந்து எடுத்தோடனே இந்த ஹெட்ஃபோன்ஸ் ஃபோல்டபுளாகவே தான் வந்திருக்கு. கொஞ்சம் ஸ்மூத்தாகவே யூஸ் பண்ணுங்கள். ரஃப்பாக யூஸ் பண்ணால் அது பிளாஸ்டிக் தான். சரி, இந்த பிளாஸ்டிக் ரிமூவ் பண்ணுவோம். இதை நான் மெட்டல் நினச்சேன், அப்புறம் தான் அது பிளாஸ்டிக் பார்த்தோம். இப்படி நம்ம ஃபோல்ட் பண்ணிக்கலாம். சரி காய்ஸ், இப்போ நான் இந்த கொஞ்ச நேரம் யூஸ் பண்ணி இதோட ரிவ்யூ எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். சரி காய்ஸ், நம்ம இவ்வளோ நேரம் இதை யூஸ் பண்ணி இதோட ரிவ்யூ சொல்லலாம். இப்போ நான் மொபைல் ஃபோன்ஸில் இதை கனெக்ட் பண்ணி கேட்டேன்னா ஆடியோ குவாலிட்டி ரொம்ப ஹையாகவும் இல்லை, ரொம்ப லோவாகவும் இல்லை, மீடியமாக இருக்கிறதுனால ஒரு நல்ல விஷயம். அப்புறம் பிசி லேப்டாப்ஸ் அதில் கனெக்ட் பண்ணி நம்ம கேட்டோம்னா ஃபோன்ஸை விட இந்த பிசி லேப்டாப்பில் நல்லா இருக்குது. அப்புறம் இந்த மாதிரி ஃபோல்டபுளாக இருக்கிறதுனால ஸ்பேஸும் கொஞ்சம் கம்மியாக தான் யூஸ் பண்ணுறோம். அப்புறம் இந்த இயர் கப்ஸ்ன்னு பார்த்தோம்னா கொஞ்சம் ரொம்ப நேரம் நம்ம காதில் போட்டிருந்தோன்னா கொஞ்சம் வேர்க்குது. ஸோ அது ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னு சொல்லலாம். அப்புறம் இது ஃபுல்லாகவே பிளாஸ்டிக்கில் தான் மேட் பண்ணியிருக்காங்க. அதனால் அது ஒரு டிஸ்அட்வான்டேஜ். ஹேண்டில் பண்ணும்போது ரொம்ப ரஃப்பாக ஹேண்டில் பண்ணாமல் கொஞ்சம் சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுங்கள். அவ்வளோதான் காய்ஸ், இது ஒரு சின்ன அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். கீழே அது வாங்குறதுக்கான டிஸ்கிரிப்ஷனை நான் போட்டிருக்கேன். அவ்வளோதான் காய்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.